தொண்டை இருமல் அப்படினாலே எல்லாருக்கும் பயம் வந்துடுது. இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ, எதைக்கும் கவலைப்படாதீங்க. அன்னைக்கே வள்ளலார் சொன்ன அற்புதமான ஒரு மருந்து இருக்குது. 3 இன்க்ரீடியன்ஸ். இந்த 3மே அற்புதமான ஒரு பேராற்றல் கொண்டது. இந்த 3மே பார்த்திங்கன்னா 3 வகையான எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் மாதிரி உடம்பை இருக்கக்கூடிய செல்ஸை வளப்படுத்தக்கூடிய ஒரு 3 பொருட்கள் தான் அழகாக கண்டுபிடிச்சார். இந்த வைத்தியம், நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெய்வேத்தியம் வருது கடவுளுக்கு, வைத்தியங்கிறது வந்து உடம்புக்கு. இந்த உடம்பில் இருக்கக்கூடிய கடவுளுக்கு இணையான ஒரு மருந்தை கண்டுபிடிச்சார் வள்ளலார். இந்த ஞான பெருகுரு இருக்காரே, அவர் கண்டுபிடிச்ச மிகப்பெரிய ஒரு வைத்தியம்னா எல்லா டிசீஸ்க்குமே செட் ஆகும். இந்த சளி, ஜலதோஷம், இருமல், இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அசால்ட்டாக இந்த லங்ஸில் இருக்கக்கூடிய ஃப்ளூயிட் இன்ஃப்ளெக்ஷன் கலெக்ஷன்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அசால்ட்டாக தூக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த 3. அதனால தான் இதை வந்து வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லுவார். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தெய்வீக மூலிகை, காயக்கல்பம்னே சொல்லலாம். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய மருத்துவ பதிவு மிகவும் முக்கியமானது. சளி, ஜலதோஷம், தொண்டை வறட்டு, இருமல், இது எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில், அதுவும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா தொண்டை இருமல் அப்படினாலே எல்லாருக்கும் பயம் வந்துடுது. இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ, எதைக்கும் கவலைப்படாதீங்க. அன்னைக்கே வள்ளலார் சொன்ன அற்புதமான ஒரு மருந்து இருக்குது. 3 இன்க்ரீடியன்ஸ். தூதுவளை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, முசுமுசுக்கை. இந்த 3மே அற்புதமான ஒரு பேராற்றல் கொண்டது. இந்த 3மே பார்த்திங்கன்னா 3 வகையான எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் மாதிரி. சளி, ஜலதோஷம், இந்த மாதிரியான ஜுரம் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். உடம்பை இருக்கக்கூடிய செல்ஸை வளப்படுத்தக்கூடிய ஒரு 3 பொருட்கள் தான் அழகாக கண்டுபிடிச்சார். இந்த வைத்தியம், நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெய்வேத்தியம் வருது கடவுளுக்கு, வைத்தியங்கிறது வந்து உடம்புக்கு. இந்த உடம்பில் இருக்கக்கூடிய கடவுளுக்கு இணையான ஒரு மருந்தை கண்டுபிடிச்சார் வள்ளலார். இந்த ஞான பெருகுரு இருக்காரே, அவர் கண்டுபிடிச்ச மிகப்பெரிய ஒரு வைத்தியம்னா எல்லா டிசீஸ்க்குமே செட் ஆகும். இந்த சளி, ஜலதோஷம், இருமல், இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அசால்ட்டாக இந்த லங்ஸில் இருக்கக்கூடிய ஃப்ளூயிட் இன்ஃப்ளெக்ஷன் கலெக்ஷன்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அசால்ட்டாக தூக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த 3. நான் இதை 3Dன்னு சொல்லுவேன். 3Dனா 3 டைமென்ஷனில் வேலை செய்யுது. ஆக வெள்ளை கரிசலாங்கண்ணி, தூதுவளை, முசுமுசுக்கை அழகாக நாட்டு மருந்து கடையில் போய் வாங்கிக்கலாம். 3 ஒன்றா 100 கிராம், இது 100 கிராம், இது 100 கிராம், 3 எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு டப்பாவில் ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து கொதிக்க வச்சு காலை மாலை இருவேளை குடிச்சு வந்தீங்கன்னாக்கா தொண்டை வலி, தொண்டை கட்டு எதுவாக இருந்தாலும், தொண்டை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், லங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது இல்லாமல் பல முக்கியமான வியாதிகளை அடித்து தும்சம் பண்ணக்கூடிய ஒரு சக்தி இந்த 3க்குமே உண்டு. அதனால தான் இதை வந்து வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லுவார். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தெய்வீக மூலிகை, காயக்கல்பம்னே சொல்லலாம். ஸோ அசால்ட்டாக ஈஸியாக கிடைக்கக்கூடிய எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் எளிய மருத்துவம் தான் இந்த மருத்துவம். அவர் சளி, ஜலதோஷத்துக்கு மட்டும் சொல்லலை, ஹை ஃபீவர், இந்த உடல் பலவீனமாக இருக்கிறவங்க, வியாதி மற்ற மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கவங்கள இந்த சப்போர்ட்டாக எடுத்துகிட்டு இருந்தாங்கனாக்கா நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க முடியும். சப்போர்ட் மருந்து அப்படின்னு சொல்ல மருந்தோட மெயின் மருந்து இது தான். இந்த 3மே பார்த்திங்கன்னா உச்சி முதல் பாதம் வரை உச்சி வரை, இடம் வளைக்காலை, தென்காலின்னு சொல்லுவாங்க. அந்த தென்காலைக்கு இது முக்கியமான ஒரு மருந்து. அதனால தான் அந்த காலத்தில் அவர் எந்த வியாதி போனாலும் அசால்ட்டாக இதை எடுத்து கொடுத்துட்டா க்யூர் ஆயிரும். எப்படி போனாலும் இந்த இதுதான் மருந்து, சர்வரோக நிவாரணின்னு கூட சொல்லலாம். ஸோ அற்புதமான பேராற்றல் இருக்கக்கூடிய இந்த மூலிகைகளை கொண்டு சளி பிடிச்சிருக்கா, ஜலதோஷம் பிடிச்சிருக்கா, ஃபீவர் இருக்கா, வயிறு வலி இருக்கா, மாதவிடாய் கோளாறுகள் இருக்கா, என்னென்ன விஷயங்கள், அனைத்து விஷயங்களையுமே அழகாக போக்கும். இந்த காலகட்டத்துக்கு நீங்கள் பயப்படாமல் எப்படி ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபீவர் வந்தாலும் சரி, வறட்டிருமலாக இருந்தாலும் சரி, இந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கக்குவான்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் அசால்ட்டாக குணப்படுத்தின சாதாரண விஷயம், டிவி அசால்ட்டாக குணப்படுத்திவிடும். ஆக சுவாச கோளாறுகள் இருக்கக்கூடிய இடத்துல, லங்ஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அசால்ட்டாக தூக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த அழகாக வள்ளலார் சொன்ன அற்புதமான மூலிகை. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மருந்து. எல்லார் வீட்லேயும் இந்த இது இருக்கணும், பொக்கிஷம் மாதிரி. எவ்வளோ ஒன்று வச்சுருக்காங்களே, அவசியம்னு வச்சுருப்பாங்களே, அதுமாதிரி மருத்துவ பெட்டகத்தில் இந்த மருந்தும் அவசியம். இந்த 3ஐயும் மிக்ஸ் பண்ணி என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு செல்ஃபில் வச்சுக்கோங்க, இல்லை பத்திரமா வச்சுக்கோங்க. இது எப்பெல்லாம் நீங்கள் சோர்வடைகிறீர்களோ அப்போ எடுத்துக்கலாம். இது ஒரு பூஸ்டர், இம்யூன் பூஸ்டர். ஆக அதனால தான் உச்சி முதல் பாதம் வரை அப்படின்னு சொன்னேன். சரிங்களா? இது பெரிய ஆற்றலை கொடுக்கக்கூடியது, பெரிய டிசீஸ் அசால்ட்டாக க்யூர் பண்ண வேண்டியது. அதுவும் சளி, ஜலதோஷம், மண்டை, நீர்க்கட்டு, தண்ணிலாம் இருக்கு இல்லையா, அசால்ட்டாக எடுக்கக்கூடியது தான் இந்த மருந்து. இந்த 3மே நார்மலாக நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தான். இந்த 3 பொடியையும் நம்ம என்ன பண்ணுறோம், கலக்கி வச்சுக்கிறோம் டப்பாவில். இது எப்படி எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அதுலேருந்து 1 டீஸ்பூன் எடுத்து போனாலே போதுமான விஷயம். அது வந்து சில பேர் வந்து 2 கேட்குறாங்க கேள்வி. இது எப்படி வந்து கொதிக்க வச்சு டீ தூள் மாதிரி கொதிக்க வைக்கிறதா, இல்லை வந்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணுறாங்க கேட்குறது. 2மே பண்ணலாம். அதாவது குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க வச்சு கொடுக்கணும். அதாவது ஒரு 10 வயசுக்கு வந்து 10 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கனாக்கா நம்ம நார்மலாகவே பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டரில் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். 10 வயசு உள்ளே இருக்காங்க இல்லையா, அதாவது 3 வயசு 4 வயசு இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கனாக்கா ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அது மட்டும்
இதே ஒரு 10 வயசுக்கு மேலே இருக்காங்க இல்லையா, நல்லா ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி குடித்தாலே நல்ல ஒரு ரிசல்ட் தான். இது ரெண்டுமே செய்யலாம். இது வயசை பொறுத்து தான் இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை, நல்லா டீப்பாக நம்ம வந்து ட்ரை பண்ணுற மாதிரி டீப்பாக நம்ம கொதிக்க வைக்கும்போது குழந்தைங்களுக்கு அது ஃபில்டர் பண்ணி கொடுங்க. மற்றவங்களும் நார்மலாகவே எடுத்துக்கலாம். நல்ல குவாலிட்டி. நானே கைப்பட செஞ்சது என்னக்கா, நீங்கள் இப்போ சலிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம கடையிலலாம் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கொஞ்சம் மண் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம சலிச்சிக்கலாம். இல்லைனா நமக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஃபில்டர் பண்ணி நம்ம அதை குடிக்கலாம். வயசானவங்களுக்குலாம் கொடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து ஃபில்டர் பண்ணி கல் இருக்கா மண் இருக்கான்னு பார்க்கணும் கடையில் வாங்கும்போது மட்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா வயசானவங்க நம்ம மருந்து கொடுக்கும்பொழுது வேறு உபாதைகள் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த தெளிவான விளக்கம். அதனால் வள்ளலார் பெருமான் கண்டுபிடித்த ஞான ஒளி மூலிகை தான் இந்த அற்புதமான ஒளி. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா பல வியாதிகள், அதாவது நோய் நொடி ஆற்றல்னு சொல்லுவாங்க. அந்த நோய் நொடி ஆற்றலில் ஒரு திருக்கடிக்கு அளவுக்கு சாதாரண விஷயம் எங்கேயோ போய் ஒருத்தவங்களை வந்து கொண்டுகிட்டு இருக்கும். அதை அசால்ட்டாக போய் தேடி கண்டுபிடிச்சி உடைத்து அதை கேர் பண்ணக்கூடிய ஒரு சக்தி என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த மூலிகைக்கு உண்டு. இந்த முப்பெரும் படைன்னு சொல்லுவாங்களே, அந்தமாரி தான் இந்த மருந்தோடைய. ஏன் இந்த மருந்துக்கு இவ்வளோ பெரிய ஒரு இது கொடுக்குறேன்னு கேட்டிங்கன்னா, அசால்ட்டாக அனைத்து வியாதிகளையுமே போக்கக்கூடிய சர்வரோக நிவாரணி. இந்த இருமல் சளிங்கிறது தான் இன்றைக்கி பேண்டமிக் சுச்சுவேஷனாக இருக்குது. அதனால தான் இந்த பதிவு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதான் ஒவ்வொருத்தவங்க வீட்லையும் இருக்கணும்னு நான் சொன்னேன். இது நன்மையே பயக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.